ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு சீஸ் கேமிங் சேனல். என்னக்கான விட நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட தாங்க நம்ம வீடியோக்கு வந்திருக்கோம். அது என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அப்கமிங் வர அப்டேட்ஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னடா அப்டேட்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அப்கமிங் இன்குபேட்டர் வரப்போகுது கைஸ். இன்குபேட்டர் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 4 குளோவால் விட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கோல்டு ரயில் இப்போது மேல் கோல்டு ரயில் விட்டுருந்தாங்க கைஸ். நான் அடுத்தது வரப்போகிறது நம்மளுக்கு ஃபீமேல் கோல்டு ரயில் தாங்க கைஸ். அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு OP29 அப்போது அப்டேட் ஆகிறப்போ நம்மளுக்கு லாபி சேஞ்ச் ஆகுது கைஸ். அந்த லாபியும் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் கைஸ். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மொதல் விஷயமாக என்ன பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஃபீமேல் கோல்டு ராயில் பற்றி பார்க்க போகிறோம் கைஸ். அது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஃபீமேல் கோல்டு ராயல் ட்ரெஸ் தான் கைஸ் நம்மளுக்கு OP29 அப்டேட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு விடுவாங்க. அதாவது நான் வர 5ஆம் தேதி தான் கைஸ் இதை விடுவாங்க. இதோட மெயில் பண்டில் வந்து நம்மளுக்கு இதுவில் விட வாய்ப்பு இருக்குது கைஸ். அதாவது நான் மெயில் பண்டில் வந்து நம்மளுக்கு FF டோக்கனில் விடுவாங்க. இப்போ வந்து இது வந்து கோல்டு ராயிலில் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு கைஸ். நம்மளுக்கு இது தான் கைஸ் நெக்ஸ்ட்டு கோல்டு ராயில். அதாவது 5ஆம் தேதி அப்டேட் ஆகுது கைஸ். ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போகலாம். நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் என்ன சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு MP5 தான் கைஸ் நம்மளுக்கு இன்குபேட்டரில் நெக்ஸ்ட் இன்குபேட்டராக ஆட் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு MP5 எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் கைஸ் இருக்குது. இதோட பவர் எபிலிட்டி என்னன்னு தெரியல கைஸ். சாரி கைஸ். இந்த ஒரு MP5 வந்தால் யார் யார் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு MP5 எப்போது இன்குபேட்டரில் விட போகிறாங்கன்னா வர 8ஆம் தேதி நினைக்கிறேன் கைஸ், சம்திங் கைஸ். ஓகே கைஸ், வாங்க நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போகலாம். நம்மளுக்கு நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு 4 குளோவால் தான் கைஸ் நம்மளுக்கு OP29 அப்புறம் நம்மளுக்கு விட போகிறாங்க. அதாவது மேலே இருக்க 2 குளோவால் நம்மளுக்கு டாப் அப்பில் விட சான்ஸ் இருக்குது கைஸ். அப்படி இல்லைனா ஒரு வெப் ஈவெண்ட்டில் கூட விடலாம். கீழே வந்து என்னாச்சும் 2த்துல என்னாச்சும் ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அது என்னதுன்னு தெரில கைஸ். இந்த ஒரு குளோவால் வந்தால் யாச்சும் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே கைஸ், வாங்க நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போகலாம். நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் என்ன சொல்லிட்டு பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ஒரு அடுத்து நம்ம OP29 அப்டேட்டுக்கு அப்புறம் வர லாபி இது தான் கைஸ். இந்த லாபி எப்படி கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. கீழே தான் மோடு செலக்ட் பண்ணுறது இருக்காங்க கைஸ். ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போகலாம் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் என்ன சொல்லிட்டு பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு OP29 அப்டேட்ஸ்க்கு அப்புறம் சில கன்னோட பவர் ப்ளஸ் பண்ண போகிறாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் சில கன்னோட பவர் மைனஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன கன்னோட கேட்டிங்கன்னா, சரி அது எந்தெந்த கன்னுன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 5 கன்னோட பவரை ப்ளஸ் பண்ண போகிறாங்க. அதில் 4 கன்று தான் நினைக்கிறேன் கைஸ். 4 கன்னோட பவர் ப்ளஸ் பண்ண போகிறாங்க. ஒரு கன்னோட பவர் மைனஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பார்க்க வருது யூசியோட மினிமம் டேமேஜ் 8% கைஸ் ப்ளஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் மேகசின் வந்து +2ன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் எஃபெக்டிவ் ரேஞ்சு வந்து 10% கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸமைட்டு ரேட் ஆஃப் ஃபயர் ப்ளஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் ரீகால் ப்ளஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பேஸுக்கு வந்து ஆடட் மசில் அண்டு ஸ்கோப் கைஸ். அதாவது ஏற்கனவே போன வாட்டி வீடியோவில் சொன்ன மாதிரி ஸ்கோப் ஆட் பண்ணுறாங்க கைஸ். அப்புறம் வெக்டாரோட பவரும் ப்ளஸ் பண்ண போகிறாங்க கைஸ். ரேஞ்ச் அப்புறம் மூவ்மெண்ட் ஸ்பீட் கைஸ். அதுக்கப்புறமா நம்மளுக்கு டபுள் பேரலரோட பவரை மைனஸ் பண்ண போகிறாங்களாம் கைஸ். அது என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வெஸ்ட்டு போட்டு ஒருத்தனை ஷூட் பண்ணோன்னா அவனுக்கு டேமேஜ் போகிறது வந்து இன்னும் குறைவாக இருக்கும், கொஞ்சமாக தான் போகுமாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் ரேஞ்சும் கொஞ்சமாக தான் இருக்கும், ஓரளவு ரேஞ்சு தான் போகுமாங்க கைஸ் முன்னாடி இருந்த டபுள் பேரலரை விட. ஓகே கைஸ், இந்த வீடியோ யாராச்சும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழன் CS கேமிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.